அனைவருக்கும் வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாத்தீங்கன்னா விருந்து உபசரிப்பு அப்படிங்கிறது, விருந்தாடி போறது. காலாண்டு லீவ் விட்டா சொந்தக்காரங்களாம் கூப்பிடுவாங்க, கடிதம் எழுதி கூப்பிடுவாங்க, இங்க வீட்டுக்கு வாங்க அங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. அது மாதிரி அரையாண்டு விடுமுறையிலையும் கூப்பிடுவாங்க, முழாண்டு விடுமுறையிலும் கூப்பிடுவாங்க. அப்பதான் ஓய்வு கிடைக்கும். அப்ப பள்ளி படிப்பு தான் எல்லாருக்கும் அரசாங்க பள்ளிக்கூடம் தான். அதனால 2 பிள்ளையோ 3 பிள்ளைங்க வீட்டுல படிச்சாலும் லீவு ஒரே நேரத்தில் விடுவாங்க. காலாண்டு விடுமுறைனாலும் ஒரு நேரத்தில் தான் விடுவாங்க, அரையாண்டு விடுமுறைனாலும் ஒரு நேரத்தில் தான் விடுவாங்க. அதனால ஒரு ஊருக்கு போயிட்டு அந்த லீவு முடிகிற வரைக்கும் அந்த ஊர்ல இருந்துட்டு அங்க புதிய நட்புலாம் உண்டாகும். அந்த போற ஊர்ல புதிய நட்புலாம் உண்டாகும். இதெல்லாம் பழைய நினைவுகள், இனிமையான நினைவுகள். அதே மாதிரி நம்ம ஊர்ல ஒரு சிறப்பான ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சி நடக்குன்னு வச்சுங்க, பொது விசேஷம் அப்படின்னா இப்ப சீர்காழி எடுத்துட்டீங்கன்னா அங்க திருமலைப்பால் உற்சவம் சிறப்பு. சட்டாசாமி கோயில்ல, பெரிய கோயில்ல வருஷத்துக்கு ஒரு முறை திருமலைப்பால் உற்சவம் நடக்கும். அதே மாதிரி வைத்தீஸ்வரர் கோயில்ல மண்டலாபிஷேக கிருத்திகை நடக்கும். இந்த 2 நிகழ்ச்சி அது எங்க ஊர்ல, அது அங்க சீர்காழி திருமலைப்பால் உற்சவத்திலேயே 10 நாள் கோயில்ல உற்சவம் நடக்கும், சிறப்பான நிகழ்ச்சி. அதே மாதிரி அங்க மண்டலாபிஷேக கிருத்திகைக்கு அதுக்கு ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சி. யானை ஓட்டம், குதிரை ஓட்டம், அது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கும். இதெல்லாம் ஒரு திருவிழா, பெரிய திருவிழாலாம். அப்பெல்லாம் என்ன செய்வாங்க, அந்த உறவினர் வீட்டுக்கெல்லாம் கடிதம் எழுதுவாங்க. இது மாதிரி எங்க ஊர்ல 3ஆம் தேதி ஆரம்பிக்க போது நீங்க எல்லாம் குடும்பத்தோடு இங்க இருந்து பார்த்துட்டு போகணும்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப பேர் வருவாங்க. அந்த நிகழ்ச்சியை பார்க்கத்தான் வருவாங்க. அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற வகையில இந்த நட்பு, உறவுகளோட நட்பு பிணைப்பு ஏற்படும். அவங்க இங்க வருவாங்க, இவங்க அங்க போவாங்க, 3 நாள் 4 நாள் தங்குவாங்க, இருப்பாங்க, போவாங்க. இதெல்லாம் பழைய நினைவுகள். ஏன்னா இப்போ அது மாதிரி இருக்க முடியல. அது மாதிரி இருக்கணும்னு நினைச்சா கூட இருக்க முடியல. நானே ஒரு உதாரணம் சொல்றேன்னு வச்சுங்க. என் பொண்ணு, பெரிய பொண்ணு படிக்கும் போது அது ஒரு ஸ்கூல்ல படிக்கும், ஒரு ஸ்கூல்ல படிக்கும். சின்ன பொண்ணு ஒரு ஸ்கூல்ல படிக்கும். அங்க வேற முறையில லீவ் விடுவாங்க. அதுக்கு அங்க லீவ் விடும்போது இங்க லீவ் விட மாட்டாங்க, இங்க லீவ் விடும்போது அங்க லீவ் விட மாட்டாங்க. அதுல கொஞ்சம் ஊர் பயணம் போறது அதை அனுசரிச்சு 2 அனுசரிச்சு போகணும். அடுத்தது ஒரு புள்ள காலேஜ் போயிடுச்சு, ஒரு புள்ள பள்ளிக்கூடத்துல படிக்குதுன்னா அப்பி கல்லூரியில வேற மாதிரியா விடுமுறை விடுவாங்க, இங்க வேற மாதிரியா விடுமுறை விடுவாங்க. அதனால அப்பயும் லீவ் போட முடியும். இது மாதிரி பசங்க 3 பசங்க 4 பசங்க இருக்கிற இடத்துல, வீட்டுல பிள்ளைங்க இருக்கிற இடத்துல அது மாதிரி போட முடியாது. இப்பயும் 2 புள்ளையோ 3 புள்ளையெல்லாம் இருக்கு, சர்வசாதாரணமா இருக்கு. அதனால அந்த காலத்து நட்பு, அந்த விருந்து முறையெல்லாம் இப்போ குறைஞ்சிட்டு தான் சொல்லணும். என்ன பண்றது, காலத்துக்கு கால மாற்றம் ஒன்றுதான், மாறாது. அதனால எல்லாம் மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு காணொளி எல்லாமே இந்த விருந்தை பத்தி தான், இல்லைங்களா? அதுக்கு தான் ஐயன் திருவள்ளுவர் பொய்யாமொழியில சொல்றது, உலக பொதுமுறை பொய்யாமொழியில சொல்றாங்க. பால் அறத்து பால் இயல் இல்லறை இயல் அதிகாரம் 9 விருந்தோம்பல் அப்படிங்கிற தலைப்புல 81வது குறளா சொல்றாங்க. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு அப்படின்னு சொல்லிருக்காங்க. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதாவது அதுக்கு கலைஞர் தெளிவு என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இல்லறத்தை போற்றி வாழ்வது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே அப்படின்னு சொல்லி அதுக்கு தெளிவர் சொல்லிருக்காங்க. அது மாதிரிதான் அப்ப இருந்தது. உறவுகள்லாம் ரொம்ப நெருக்கமா இருந்துச்சு. அடுத்த காணொளியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.